It's set. Go. Ayyappan for athletics. அம்மாடி எவ்வளோ ஹைட்லேருந்து பேராஷூட்டில் வரான். முன்னாடி வர சொல்லிட்டு இவங்க யாரையும் ஆளை காணும். நானும் அரை மணி நேரமாக இங்கே சுற்றிக்கினே இருக்கேன். இந்த வெயில் வேறு ஏதோ ஷோ நடத்துனாங்க நாங்கள் மெரினா பீச்சில், அதுக்காக வந்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸோடு வரலான்னா வரேன்ட்டு ஓட்டுறாங்க. இன்னும் ஆளை காணும். ஷோவே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் எவனையும் ஆளை காணும். எப்போ வருவானுங்களா மாட்டானுங்களோ தெரில. இங்கே மேலேருந்து ஏதோ வருது. அது மனுஷனா இல்லை யாருன்னு தெரில. ஓவரா பேசுறான தவிர பாம்ப வெளியே விட மாட்டேங்கிறானையா. பறக்கிறோம், பறந்தே ஆகும் அந்த மாதிரி போயிட்டு. டல்லாக இருக்காங்க. திடீர்னு எங்கேருந்து எனர்ஜி வருதுன்னு தெரியல. ஃப்ளைட்டு வந்தோன்னே எல்லாம் என்ன அவனுக்கு பாட்டு கத்துறானுங்க. அப்புறம் திருப்பி டல் ஆயிடுறாங்க. திருப்பி அப்புறம் ஃப்ளைட் வந்து திருப்பி கத்துறாங்க. அப்புறம் திருப்பி டல் ஆயிடுறாங்க. எங்கேருந்து அந்த எனர்ஜி வருதுன்னு தெரில. இந்த வெயிலில் நல்லா சுத்தமாக இதுக்கே முடியல. ஐயோ இங்க படுத்துற நிமிஷம் நாள தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. இதுக்கு மேலே என்னால் முடியல. நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ் வரேன்னு சொன்னாங்க. சரி அதனால தான் ஓகே வரலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் அவனுங்களே ஃபுல்லாக பிளாக். அவங்களுக்கு ரோடு வரவில்லை. செம்ம கூட்டம் வேறு. ஸோ அவனாலையும் வர முடியல. லேட் ஆகும்னாங்க. ஸோ அப்போ இதுக்கு மேலே என்னால் முடியல. நான் 1.5 மணி நேரமாக இந்த வெயிலில் ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கேன். நான் கிளம்புறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் சும்மா ஹெலிகாப்டர் அங்கிட்டு இங்கிட்டு போயிடுச்சு. இது எதுக்குடா போடுறீங்க, எதுக்காடா கூப்பிட்டு வந்தீங்கன்னு இருந்துச்சு. அப்புறம் ஃபுல் ஜெட்டு எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லோரும் கத்தும் போதே அங்கே ஒரு பிளெயின் கிராஸ் ஆகுது. ஸோ இதுக்கு மேலே நல்ல முடியல. பட் நல்லா இருந்துச்சு, ஓகே தான். பட் இந்த வெயில் என்னை இருக்க விட மாட்டேங்குது. இல்லைனா இருந்து பொறுமையாக பார்த்துட்டே போவேன். பட் முடியல. ஸோ இவனுங்க வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நம்ம கிளம்புறேன்னு சொல்லிட்டேன். ஸோ வீட்டுக்கு போயிட்டு வர ஒரு ஒர்க் இருக்குது. இல்லை எனக்கு புரியல. அது என்னன்றது நான் இதிலே காமிக்கிறேன். அப்படியே இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ கிளம்பி போகணும். ஃபுல்லாக பிளாக்கு. ஸோ வண்டி நிப்பாட்டும் இடம் இல்லை. வண்டிலாம் அங்கே வச்சுட்டு தான் இங்கே வர வேண்டியதாக இருக்குது. ஓ எப்படி வீட்டுக்கு போகிறது தெரில. சண்டேனால சாக்கிற ஊடு வேறு. அது இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னு எல்லாம் ஃபேமிலியாக வந்துட்டாங்க. சும்மாவே பீச்னால் சண்டேயில் க்ரௌடாக தான் இருக்கும். இப்போ இந்த ஈவெண்ட்னால எல்லாம் ஃபேமிலியாக வந்துட்டாங்க வேறு. ஃபுல்லாக கிளம்பி சாப்பாடெலாம் கட்டி இங்கேயே உட்காந்து செட்டில் ஆகிட்டாங்க. எப்படி தான் உட்காந்துருக்காங்க எனக்கு தெரியல. பட் எல்லோரும் பார்க்குறாங்க. அது ஜெட்டு வரும்போது நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் கேப் விட்டு அது பொறுமையாக தான் வருது. பட் என்னால் இதுக்கு மேலே முடியல. ஆனால் கிளம்பு. ஓகே நம்ம அந்த ஒர்க் பிளேஸ்க்கு வந்தாச்சு. ஸோ அது இந்த இடம் தான் பாருங்கள் நீங்கள்.
ஹேர் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அதே டைமில் ஷேவும் பண்ணி முடிச்சிட்டேன். என்ன ஆச்சு பண்ணிட்டியாடா? இதுக்கு மூஞ்சி வீட்டுக்கு போய் சேவ் பண்ணதுக்கான ஷாக் ஆவாங்க. ஹேர் கட்டுக்கும் ஏன் அப்படின்னு கேட்பாங்க. பார்த்துக்கோங்க. டார்க் ஆகிடுச்சு ஃபேஸ். 5 நாள் ஒரே கல்ச்சுரல்ஸு அது இதுன்னு. இப்போ காலைல வர போயிட்டு வந்து சரி வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷாகும். அம்மா ரியாக்ஷன் தான் போகும். அவர் ஃபோன் பண்ணாரா? ஆமாம். எப்படி ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? திட்டினாரு. ரொம்ப பண்ணிட்டு போகிறாங்க பையன் வந்து நீ பண்ண சொன்னியா? என்னோட பின்னாடி நடது நல்லா வாயில வந்துடும். நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு. உன்னையெல்லாம் சின்ன வயசுலேயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.